வணக்கம், நான் தான் உங்க வெல்ட்ருபாலா பேசுறேன். இந்த வேலை எங்க பாத்திருக்கோம் அப்படின்னு நீங்க கேட்டீங்கன்னா, சாயல்குடியில அரண்மனை தெருல தான் பாத்திருக்கோம். அரண்மனை தெருல நம்ம மாடிக்கு மேல சிமெண்ட் சீட் ஒர்க் தான் ஃபுல்லாமே பண்ணியிருக்கோம். இது அதிகமான சீட்டு போடுறதுனால வெயிட் லோடு தாங்குறதுங்கிறதுக்காண்டி பேஸ்மெண்ட் நல்லா ஸ்ட்ராங் பண்ணியிருக்கோம். நடுவாலையும் தூண் வைக்கணும்னு சொன்னாங்க, அது வேண்டாம் வேண்டாம்னு சொல்லி நடுவால ஃபுல்லாமே ராப்டர் அடிச்சிருக்கோம். ராப்டர் அடிக்கிறதுனால பாத்தீங்கன்னா நல்லா பாக்குறதுக்கு அழகா இருக்கும், நல்லா ஸ்ட்ராங்காகவும் இருக்கும். நம்ம ஃப்ரெண்ட்ஸ் எல்லாரும் நிறைய பேர் அதிகமாக இருந்தனால ஒரு 10 பேர் இருந்தோம். 10 பேர் இருந்தனால சிமெண்ட் சீட்டை ஃபுல்லாமே சரசரன்னு மேலே ஈஸியாக ஏற்றியாச்சு. அதனால கொஞ்சம் நமக்கும் கொஞ்சம் ஹெல்ப்ஃபுல்லாக ரொம்ப இருந்துச்சு. இந்த பார்த்தீங்கன்னா எல்லாமே பார்த்தீங்கன்னா போல்டு மாடல் செட்டப்பில் தான் மாட்டியிருப்போம். தூணு எல்லாமே ஃபியூச்சரில் பில்டிங் கட்டுறதா இருந்தால் ஈஸியாக கழட்டி எல்லாமே எடுக்கிற மாதிரி தான் நம்ம பண்ணியிருப்போம். ராப்டர் அடிச்சிருக்கிறதுனால பார்க்க கொஞ்சம் லுக்காகவும் நல்லாயிருக்கும். இந்த சிமெண்ட் சீட்டை பூராமே நாங்கள் பின்னாடி வழியாக ஒரு 10 பேர், கீழே ஒரு 4 பேர், நடுவில் ஒரு 2 பேர், மேலே ஒரு 3 பேர் சரசரன்னு ஏற்றிட்டோம். மேலே சீட்டெல்லாம் போட்டாச்சு. இப்போ நீங்கள் அவுட்லுக் பார்த்தீங்கன்னா ரொம்ப சூப்பராக இருக்கும். இந்த மாதிரி வேலை உங்களுக்கு பார்க்கணும் அப்படின்னா கீழே டிஸ்கிரிப்ஷன் நம்பர் தரேன், கான்டாக்ட் பண்ணிக்கோங்க. தொடர்ந்து நம்ம வீடியோவை பார்க்கணும்னா கீழே யூடியூப் லிங்க் தரேன், நீங்கள் அதில் போனீங்கன்னா நம்ம வீடியோ அடுத்தடுத்து நம்ம பார்க்கலாம். பார்த்தா அவ்வளோ அவுட்புட் பார்த்தீங்கன்னா ரொம்ப அழகாக இருக்கும். இதே மாதிரி வேலை உங்களுக்கு பார்க்கணும் அப்படின்னா கீழே டிஸ்கிரிப்ஷனில் நம்பர் தரேன், கான்டாக்ட் பண்ணிக்கோங்க. தேங்க்யூ.